Hi viewers, welcome back to our channel Phoenix Star Creations. இன்னைக்கு நம்ம இந்த கிளாஸ்ல வந்து princess cut with boat neck blouse தான் பார்க்க போறோம். ஸோ அதுக்கு நான் லைனிங் எடுத்திருக்கேன். லைனிங் எடுத்துட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஒரு ஃபோல்ட் பண்ணி கரைப்பகுதி வந்து கீழே வர மாதிரி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதாவது கரைப்பகுதி கீழே இருக்கணும், ஃபோல்டிங் எட்ஜ் உங்களை பார்த்துருக்கணும், ஓப்பனிங் எட்ஜ் வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும். ஸோ அப்படி எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து பாட்டமில் வந்து ஒரு 1 இன்ச் வந்து பாட்டம் ஃபோல்டிங்க்கு வந்து விட்டுக்கிறேன். நம்ம வந்து லைனிங் கிளாத் தான் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் நான் வந்து 1 இன்ச் வந்து பாட்டம் ஃபோல்டிங்க்கு விட்டுக்கிறேன். அப்புறம் வந்து நான் இதில் மொத்த ஹைட் எனக்கு எவ்வளோ வேணும்னா எனக்கு வந்து 15 இன்ச் தேவைப்படுது. ஸோ எனக்கு டோட்டல் ஹைட் வந்து நான் 15 இன்ச் எடுத்துக்கிறேன். அது நம்ம பாட்டம் ஃபோல்டிங்காக ஒரு கோடு விட்டுருப்போம் இல்லையா, ஸோ அதுலேருந்து தான் கரெக்டாக எடுக்கணும். ஸோ அந்த ஃபோல்டிங் கோட் மேலே கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி இன்ச் டேப்பை ப்ளேஸ் பண்ணி நான் 15 இன்ச் எடுத்திருக்கேன். அப்புறம் ஸ்டிச்சிங் ப்ராசஸ்க்காக ஒரு 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஸோ வந்து இப்போ எடுத்ததுக்கப்புறம் தென் இப்போ எப்போவுமே நம்ம நார்மல் ப்ளவுஸில் வந்து நெக்கோட விட்த்து தான் ஃபஸ்ட்டு நோட் பண்ணுவோம். இதில் வந்து போட் நெக்குங்கிறப்ப நம்ம வந்து இதோட ஷோல்டரோட அளவு தான் நோட் பண்ணணும். நான் வந்து பேக் சைட் வந்து ஓப்பன் வைக்க போகிறேன். ஸோ நான் பின்னாடி வந்து ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு 1/2 இன்ச்சுக்கு வந்து கோடு போட்டிருக்கேன். இந்த 1/2 இன்ச் எதுக்குன்னு கன்ஃபியூஸ்ட் ஆகிடாதீங்க. நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடு ஓப்பன் வைக்கல. நம்ம வந்து நார்மல் ப்ளவுஸ்னா ஃப்ரண்ட் சைடு ஓப்பன் இருக்கும், அதாவது லூப் பட்டி ஹூக் பட்டிக்காக நம்ம ஃப்ரண்ட் சைடு விட்டுருப்போம்ல, அது வந்து நான் பேக் சைடு விட்டுருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவும் பெருசாக வித்தியாசம்லாம் இது இல்லை. முன்பக்கம் வைக்கிறது நான் பின் சைடு வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஸோ வந்து மொத்த ஹைட்டு 15 இன்ச்சுக்கு நான் அந்த சைடு வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு கோடு வந்து கிராஸாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நான் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறேன். இதுதான் வந்து எனக்கு மொத்த ஹைட்டு 15 இன்ச்சுக்கான மொத்த ஹைட்டுன்னு ப்ளவுஸோட ஹைட்டு. அப்புறம் இந்த ஒரு 1/4 இன்ச்சு வந்து அந்த ஸ்டிச்சிங் ப்ராசஸ்க்காக நம்ம எப்போவுமே விடுவோம்ல, அந்த 1/4 இன்ச்சு. ஸோ வந்து அதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி போட் நெக்குங்கிறப்ப நம்ம வந்து நார்மலாக வந்து ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டரோட மொத்த அளவு தான் நம்ம நோட் பண்ணணும். எனக்கு ஷோல்டரோட மொத்த அளவு வந்து 14.5 இன்ச்சு. அதில் பாதி பார்த்திங்கன்னா 7.25. ஸோ 7.25 இன்ச்சு நான் நோட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 இன்ச்சு ஸ்டிச்சிங் ப்ராசஸ்க்காக அதையும் மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 14.5 இன்ச்சில் பாதி வந்து 7.25 மார்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி ஸ்டிச்சிங் ப்ராசஸ்க்காக 2 மார்க்கிங் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து ஷோல்டர் அளவு வந்து இப்போ மொத்த ஷோல்டரோட அளவு வந்து நம்ம நோட் பண்ணி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கழுத்தோட விட்த்து நோட் பண்ணணும். எனக்கு வந்து கழுத்தோட விட்த்து வந்து 5 இன்ச் தேவைப்படுது. ஸோ 5 இன்ச் நோட் பண்ணிவிட்டு ஒரு 1/2 இன்ச் வந்து முன்பக்கம் வந்து நான் நகர்த்தி வச்சுருக்கேன். இப்போ வந்து எனக்கு ஷோல்டர் அளவு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 2.25 இன்ச் போல் வருது. ஸோ வந்து கரெக்டாக இருக்கும் எனக்கு. ஸோ இப்போ வந்து நெக்கோட விட்த்து நம்ம போட் நெக்குங்கிறப்ப இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். என்னடா நெக்கோட அகலம் வந்து இவ்வளோ அகலமாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து கழுத்தோட இறக்கத்தை வந்து கம்மி பண்ணியிருக்கோம். அப்போ கழுத்தோட இறக்கம் நம்ம கம்மி பண்ணும்போது நெக்கோட விட்த்து வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக இருக்கணும். ஸோ வந்து நான் 3.5 இன்ச் வந்து இதில் வந்து நான் எடுத்திருக்கேன். மொத்த அளவு வந்து கழுத்தோட இறக்கம் 3.5 இன்ச் எடுத்திருக்கேன். அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து மேலே நகர்த்தி வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். சாரி, நான் கழுத்தோட விட்த்து வந்து 5 இன்ச் எடுத்திருக்கேன்னு அதை நான் வந்து இப்போ 4.5 கம்மி பண்ணிக்கிறேன். எனக்கு 4.5 இன்ச் இருந்தால் போதும். ஸோ வந்து நான் 4.5 இன்ச் வந்து முதல்ல ஒரு கோடு போட்டிருந்தேன்ல, அந்த கோட்டுக்கு ஒரு 1/4 இன்ச் முன்னாடி ஸ்டிச்சிங்க்கு நான் விட்டுக்கிறேன். கன்ஃபியூஸ்ட் ஆகிடாதீங்க, 3 கோடு இருக்குன்னு. நான் கொஞ்சம் டார்க்காக இருக்குல்ல, அதுதான் 4.5 இன்ச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 1/4 இன்ச் நகர்த்தி வந்து மார்க் பண்ணியிருக்கேன் ஸ்டிச்சிங்க்கு. ஸோ அதையும் கீழே வந்து ஒரு 1/4 இன்ச் விட்டுருந்தோம்ல, அது ரெண்டுத்துக்கும் நான் வந்து எல் ஷேப் எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்படி வந்து ரவுண்ட் நெக் எடுப்போமோ அதே போல் கரெக்டாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த கோட்லேருந்து கரெக்டாக வந்து 3.25 இன்ச்சு எனக்கு வந்து இருக்குது. இப்போ வந்து இந்த நெக்குக்கு வந்து நான் எப்பவும் போல் வந்து ஒரு மூடியை வச்சு அழகாக வந்து ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கிறேன். நான் ரவுண்ட் நெக் தான் கொடுக்க போகிறேன். ஸோ அழகாக நான் வந்து பேக் நெக் வந்து இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஆம் ஹோலோட அளவு தான் பார்க்கணும். நம்ம நார்மல் ப்ளவுஸ் மாதிரி இதில் ஆம் ஹோல் எடுக்க முடியாது. ஏன்னா நெக் வந்து நம்ம வந்து ஷார்ட்டாக வச்சுருக்கோம், அதோட ஷோல்டரோட விட்த் வந்து அதிகமாக வச்சுருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி தான் ஆம் ஹோல் அளவு பார்க்கணும். அதுக்கு வந்து நீங்கள் C/8 + 3, அதாவது உங்கள் செஸ்ட்டோட அளவு என்ன இருக்கோ, உங்களோட சுற்றளவு எவ்வளோ வருதோ அதை வந்து 8ஆல் டிவைட் பண்ணி அது கூட வர ஆன்சர் கூட ஒரு 3 வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு 40னா 40 வந்து 8ஆல் டிவைட் பண்ணும்போது 5 இன்ச் வரும். 5 இன்ச் கூட நான் 3 ஆட் பண்ணும்போது எனக்கு 8 இன்ச் வரும். ஸோ என்னோட ஆம்ஹோலோட ஹைட் வந்து 8 இன்ச்சு. ஸோ 8 இன்ச் அளவுக்கு வந்து நான் வந்து ஆம்ஹோலோட ஹைட் எடுத்திருக்கேன். ஹைட் எடுத்து நார்மலாக எப்படி வந்து எல் ஷேப் எடுப்போமோ அது போல் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம பாடி மெஷர்மெண்ட் எவ்வளோ வருதோ அதை வந்து 4ஆல் டிவைட் பண்ணி வர ஆன்சரை வந்து கரெக்டாக அந்த எல் ஷேப்பில் வர மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வைக்கும்போது
அதாவது பேக் சைடு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா உங்கள் கோடு போட்டிருப்பீங்கள்ல அதுலேருந்து தான் வந்து எடுக்கணும். ஸோ அதை எடுத்ததுக்கப்புறம் இந்த ஆம்ஹோலுக்கு நம்ம வந்து எல் ஷேப் எடுத்துருப்போம்ல, இதை அழகாக வந்து அந்த 1.5 இன்ச் கேப்பில் வந்து இது போல் வந்து கர்வ் லைன் எடுத்துக்கோங்க. சரியாக தெரியல, நான் இப்போ தான் பார்க்குறேன், எடிட் பண்ணும்போது சரியாக தெரியல. நான் வந்து மார்க் பண்ணது வந்து சரியாக தெரியல, பட் வந்து மற்ற ப்ளவுஸ்லலாம் மார்க் பண்ணியிருப்போம்ல அதே போல் தான் இதுக்கப்புறம் எல்லாமே. ஸோ வந்து கர்வ் லைன் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இடுப்போட சுற்றளவு மார்க் பண்ணிக்கோங்க. இடுப்போட சுற்றளவு எப்படி மார்க் பண்ணணும்னா, உங்களுக்கு என்ன இடுப்பு சுற்றளவு வருதோ அதை அப்படியே வந்து 4ஆல் டிவைட் பண்ணும்போது ஒரு ஆன்சர் கிடைக்கும். அதுதான் வந்து இடுப்போட சுற்றளவு. நான் வந்து 8.5 இன்ச் இடுப்போட சுற்றளவு போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஆம்ஹோல் பாயிண்டில் நம்ம மார்க் பண்ணோம்ல அதையும் இதையும் ஜாயின் பண்ணிப்போம். ஜாயின் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து ஒரு 2 இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். இப்போது நம்ம பேக் சைடு வந்து எல்லா அளவுமே வந்து எடுத்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னென்னா, ஷோல்டர்கிட்ட நம்ம வந்து இந்த மாதிரி கிராஸாக வந்து கட் கொடுத்துக்கணும். கட் பண்ணும்போது நம்ம நார்மலாக ஸ்ட்ரைட்டாக தானே கட் பண்ணுவோம், இந்த மாதிரி ஸ்லோப் கொடுத்துக்கணும். நான் கிராஸாக போட்டிருக்கேன் பாருங்கள் கோடு, அதாவது எக்ஸ்ட்ரா விட்டுருக்க அளவுலேருந்து அந்த ஆம்ஹோலோட கரெக்டான அளவுக்கு வந்து கிராஸாக வந்து ஒரு ஸ்லோப் வரைஞ்சிருப்பேன். அதை இப்போ நம்ம கட் பண்ணும்போது நம்ம அந்த ஸ்லோப்பில் தான் கட் பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம போட் நெக்குங்கிறப்ப நம்மளுக்கு வந்து அதாவது நெக்கோட விட்டு அதிகமாக இருக்கும்ல, அப்போ வந்து நம்ம ஸ்லோப் கொடுக்குறப்ப தான் ஷோல்டர் வந்து கரெக்டாக நிற்கும். ஸோ அதனால் ஷோல்டர் வந்து அந்த இடத்துல வந்து நான் ஸ்லோப் கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு அப்படியே இன்னொரு முறை சொல்லிக்கிறேன். முதல்ல வந்து ப்ளவுஸை வந்து ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு அடியில் வந்து பாட்டம் ஃபோல்டிக்கு இடம் விட்டுருக்கேன். இடம் விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு 1/2 இன்ச்சுக்கு கோடு போட்டாச்சு. கோடு போட்டதுக்கப்புறம் 15 இன்ச்சு வந்து எனக்கு ப்ளவுஸோட ஹைட் தேவைப்படுது. ஸோ 15 இன்ச்சு நோட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே ஸ்டிச்சிங் ப்ராசஸ்க்காக ஒரு 1/4 இன்ச்சு நோட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஷோல்டரோட, அதாவது மொத்த ஷோல்டரோட அளவு தான் ஃபஸ்ட்டு வந்து நோட் பண்ணணும். ஷோல்டரோட அளவு வந்து எனக்கு 14.5 இன்ச்சு வருது. ஸோ அதில் பாதிங்கிறப்ப எனக்கு 7.25 இன்ச் வருது. ஸோ 7.25 இன்ச்சு நோட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 இன்ச்சு நகர்த்தி வச்சு மார்க் பண்ணியிருக்கேன் ஸ்டிச்சிங் ப்ராசஸ்க்காக. ஸோ அதுலேருந்து பார்த்திங்கன்னா 7.25லேருந்து எனக்கு ஒரு 2.5 இன்ச்சு போல் வந்து எனக்கு வந்து ஷோல்டர் தேவைப்பட்டுச்சு. ஸோ 2.5 இன்ச்சு வந்து நான் ஷோல்டர் எடுத்திருக்கேன். அதுலேருந்து வந்து இப்போ நெக்கோட அளவு வந்து 4.5 இன்ச்சு. 4.5 இன்ச்சுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து முன்னாடி நகர்த்தி வச்சு நெக்கோட அகலம் வந்து நோட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நெக்கோட நீளம் பார்த்திங்கன்னா, ஹைட்டு பார்த்திங்கன்னா எனக்கு 3.5 இன்ச்சு தேவைப்படுது. அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு முன்னாடி நகர்த்தி வச்சு அதையும் நோட் பண்ணிவிட்டு எல் ஷேப் எடுத்து ரவுண்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் ஆம் ஹோல் வந்து பார்த்திங்கன்னா C/8 + 3ங்கிற ஃபார்முலாவை யூஸ் பண்ணி 40/8 + 3 போட்டு எனக்கு வந்து ஆம் ஹோலோட அளவு, அதாவது ஹைட் பார்த்திங்கன்னா எனக்கு 8 இன்ச் வந்துச்சு. ஸோ அந்த 8 இன்ச்சையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து ஷோல்டருக்கு ஸ்லோப் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இந்த ஆம்ஹோல் வந்து எல் ஷேப் எடுத்துருக்கோம்ல, அதில் வந்து அந்த பாடியோட ஃபுல் மெஷர்மெண்ட் இருக்குல்ல, அதை வந்து 4ஆல் டிவைட் பண்ணி வர ஆன்சரை நோட் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து ஒரு 2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங்காக நம்ம வந்து எக்ஸ்ட்ரா க்ளாத் வந்து விடுவோம்ல, அதுக்காக நான் விட்டுருக்கேன். அப்புறம் இடுப்போட சுற்றளவு நோட் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து இப்போதைக்கு நான் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் வந்து பேக் சைட். ஸோ வந்து இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் கட் பண்ணும்போது வந்து அந்த ஷோல்டருக்கு ஸ்லோப் கொடுத்துருக்கோம்ல, அதாவது கிராஸாக கட் பண்ணியிருக்கேன்ல, அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ நான் இதுக்கு வந்து நான் இப்போது நெக்கு கட் பண்ண போகிறதில்ல, ஏன்னா வந்து லைனிங் கிளாத் கொடுக்க போகிறோம்ல, இது வந்து லைனிங் தான். நம்ம மெயின் ஃபேப்ரிக்கில் வந்து இதை கொடுத்து ஸ்டிச் பண்ணும்போது நான் அப்படியே கொடுத்துப்பேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் அந்த ஸ்லோப்பாக இருக்கும்ல, அதாவது இந்த கிராஸாக வரைஞ்சிருக்கோம்ல, அப்படி தான் கட் பண்ணுறேன் ஷோல்டர் கட் பண்ணும்போது. இது போல் கண்டிப்பாக வந்து நீங்கள் போட் நெக் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா ஷோல்டர் வந்து கண்டிப்பாக இது போல் ஸ்லோப்பாக தான் கொடுக்கணும். அப்போ தான் வந்து ஷோல்டர் வந்து அதாவது இறங்கிட்டு வராமல் உங்களுக்கு அப்படியே வந்து நிற்கும். ஏன்னா வந்து நெக்கோட அளவு வந்து அகலம் வந்து அதிகமாக எடுத்துருக்கோம். ஸோ அதனால் வந்து ஷோல்டரோட அளவு அந்த மாதிரி ஸ்லோப் கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். அது போல் ஸ்லோப் கொடுத்து கட் பண்ணிக்கோங்க. இப்போது நான் மொத்தத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மார்க்கிங்லாம் பண்ணுவோம்ல, சின்ன சின்ன நாச்சஸ் கொடுத்து அதை எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்தெந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து அந்த ஸ்டிச்சிங் ப்ராசஸ் வருமோ அதெல்லாம் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டி கட் கொடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்கு, ஷோல்டரு, அப்புறம் ஆம் ஹோல் எல்லா இடத்தையுமே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் நெக்கு மட்டும் கட் பண்ணலை, நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கட் பண்ணிப்பேன்.
இப்போது பேக் சைடு நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்தோம்ல பேக் சைடு, அதுக்கு ஆப்போசிட் கிளாத் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறேன். ஸோ வந்து இது ஃப்ரண்ட் சைடுக்காக. ஸோ ஸ்கேல் வச்சு கோடு போட்டதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி கீழே வந்து இன்னொரு கோடு போட்டுக்கிறேன். இதுலேருந்து தான் நம்ம வந்து எடுக்க போகிற எல்லா அளவுமே வந்து இந்த கோட்லேருந்து தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி எடுக்கணும். ஸோ வந்து இந்த இப்போ நம்ம இந்த விட்டுருக்கோம் இல்லையா, இந்த 1/4 இன்ச் வந்து ஸ்டிச்சிங் ப்ராசஸ்க்காக போயிடும். ஸோ இப்போது உங்களோட கட் பண்ணி வச்சுருப்பீங்களா நீங்கள், அந்த பேக் சைட் க்ளாத்தை வந்து எடுத்துக்கோங்க. இப்போது அந்த க்ளாத்தில் வந்து நம்ம 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம் பேக் சைடில், பின்னாடி ஹூக் வைக்கிறதுக்காக. ஸோ வந்து அது நமக்கு இப்போ வந்து தேவையில்லை. ஸோ வந்து அந்த 1/2 இன்ச் வந்து வெளிப்பக்கமாக வச்சுட்டு இந்த ஃபோல்டிங் எட்ஜ் இருக்கும், இந்த ஃபோல்ட் பண்ணி நம்ம க்ளாத்தை வந்து அதாவது ஒரு ஃபோல்ட் பண்ணி இந்த க்ளாத்தை வந்து வச்சுருப்போம் ஃப்ரண்ட் சைடை. ஸோ அந்த ஃபோல்டிங்கில் வந்து இந்த நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த கோடு போட்டிருக்கோம்ல, இந்த கோடு வந்து அந்த ஃபோல்டிங்கில் வரா மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் வந்து கரெக்டாக வந்து இந்த பேக் சைடில் வந்து என்ன அளவுகள் கொடுத்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோமோ அதே அளவு வந்து கரெக்டாக வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த 1/2 இன்ச் வந்து நான் வெளியில் விட்டு தான் கரெக்டாக வந்து அந்த கோட்டு மேலே வந்து அந்த ஃபோல்டிங் வரா மாதிரி நான் அந்த க்ளோத்தை வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த ஆம்ஹோலோட அளவு, நெக்கோட அளவு, அதாவது நெக்கோட அகலம், ஆம்ஹோலோட அளவு அண்ட் வந்து அந்த மார்க்கிங் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்குது எல்லாத்தையும் வந்து நார்மலாக வந்து எப்படி வந்து போன ப்ளவுஸில் வந்து நான் மார்க் பண்ணி காமிச்சிடும், அதாவது பேக் சைடு எடுத்து ஃப்ரண்ட் சைடில் வச்சு எப்படி ட்ரேஸ் பண்ணணும்னு சொன்னனோ அதே மெத்தடில் வந்து ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. இப்போது எனக்கு முன்கழுத்தோட இறக்கம் வேணும். ஸோ வந்து நம்ம 2ஆவதாக போட்டு வச்சுருக்கோம்ல கோடு, அதுலேருந்து வந்து எனக்கு 4.5 இன்ச் வந்து முன்கழுத்தோட இறக்கம் எடுத்துக்கிறேன். 4.5 இன்ச் எடுத்துகிட்டு ஒரு 1/4 இன்ச் வந்து மேலே மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து நம்ம ஸ்டிச்சிங் ப்ராசஸ்க்காக ஒரு 1/4 இன்ச் விடுவோம்ல, அதையும் மார்க் பண்ணிக்கிட்டு அந்த பேக் சைடு வச்சு நெக்கோட அகலத்தையும் நான் நோட் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து நெக்கோட அகலம் வந்து 4.5 இன்ச் வந்துச்சு. ஸோ 4.5 இன்ச் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். எனக்கு வந்து கரெக்டாக வந்து ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இப்போ வந்து இதில் வந்து ஒரு 4.5 இன்ச் இருந்ததில் அதுக்கு ஒரு 1/4 இன்ச் வந்து முன்னாடி வந்து அளவு நோட் பண்ணிக்கிட்டு நான் வந்து எல் ஷேப் எடுத்துக்கிறேன். எல் ஷேப் எடுத்துகிட்டு இதுக்குமே நான் வந்து ரவுண்ட் நெக் தான் எடுக்கிறேன். ஸோ வந்து எல் ஷேப் எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன நெக் வேணுமோ அது வந்து உங்கள் விருப்பப்படி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இது போதும். வழக்கம்போல் நான் வந்து ஒரு பாட்டிலோட மூடி எடுத்து அழகாக வந்து அந்த ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் நெக்குமே அழகாக வந்து ரவுண்ட் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து நம்ம வந்து பட்டி பீஸ் வந்து அந்த பெல்ட் பீஸ் சொல்லுவோம்ல, நார்மல் ப்ளவுஸில் வந்து பெல்ட் பீஸ் வரும்ல, அது வந்து நம்ம கட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதனால் வந்து பேக் சைடு வந்து என்ன ஹைட் எடுத்தோமோ அதே அளவு வந்து ஃப்ரண்ட் சைடுக்கும் எடுத்துக்கோங்க. ஃபோல்டிங்க்கும் சேர்த்து தான் எடுக்கணும். ஸோ அதே அளவு வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து அதே அளவு ஹைட்டை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அண்ட் ஃபோல்டிங்க்கு எவ்வளோ விட்டுருக்கோமோ அதையும் நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போது நான் வந்து குட்டி குட்டி டாட் வச்சு தான் இதை வந்து ட்ரேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து டார்க்காக வந்து ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்போது நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிட்டு இருக்க அளவு பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸுக்கு வந்து ஃபோல்டிங்கோடு சேர்த்து விட்டுருப்போம்ல அந்த அளவு. ஸோ இப்போது நான் செகண்டாக இப்போ மார்க் பண்ணுறது அந்த ஷோல்டர்லேருந்து இந்த ஃபோல்டிங் போக உள்ள ப்ளவுஸோட கரெக்டான அளவு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த 1 இன்ச் வந்து அந்த பேக் சைடில் விட்டோம்ல, அந்த 1 இன்ச் வந்து இப்போ இந்த ஃப்ரண்ட் சைடில் விட்டுருக்கோம். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஆம்ஹோல் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து ஆம்ஹோல் கர்வும் எடுத்துக்கலாம். ஸோ ஆம்ஹோல் கர்வ் எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம எப்பவும் போல் வழக்கம் போல் ஃப்ரண்ட் சைட் வந்து இன்கட் கொடுப்போம். கொஞ்சம் வளைவாக வந்து உள்ளுக்குள்ளே வந்து வளைச்சி கட் பண்ணுவோம். ஸோ அதை கொடுத்துப்போம். நம்ம வந்து இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த ஷார்ப் எட்ஜ் வருதில்ல, அதுலேருந்து வந்து ஒரு 3/4 இன்ச்சு வந்து எடுத்துக்கோங்க. 3/4 இன்ச்சு எடுத்துகிட்டு இது போல் இன்கட் வந்து லைட்டாக வந்து வளைச்சி கொடுத்துக்கோங்க. இது நார்மலாக எல்லா ப்ளவுஸ்லையும் செய்கிறது தான். ஸோ அதே வந்து இதில் பண்ணியிருக்கோம். வேறு எதுவும் டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை. அண்ட் வந்து இந்த இடத்துல வந்து குட்டியாக டாட் பிடிப்போம். அதுக்காக ஒரு 1/2 இன்ச் வந்து சேர்த்து விட்டுக்கணும். எப்போவுமே நம்ம ப்ளவுஸ் வந்து பேக் சைடை விட ஒரு ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து சேர்த்து தான் விடணும். ஏன்னா நம்ம வந்து ஆம்ஹோல் கிட்ட ஒரு 1/2 இன்ச் வந்து டாட் பிடிப்போம். அப்போ வந்து க்ளாத் வந்து ஷார்ட்டேஜ் ஆகும். அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விடுறோம். இப்போது பிரின்சஸ் கட்டுக்கான அளவு வந்து நம்ம வந்து நோட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து உங்களோட ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டு உங்களோட ஹூக்கோட பெல்ட்டு பாயிண்ட் இருக்கும்ல அந்த பக்கம். ஸோ அந்த பக்கத்தை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த ஹூக் மாட்டியிருக்கோம்ல அந்த பக்கத்தை தான் எடுத்துக்கணும். அந்த சைடு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணியிருப்போம்ல, ஸோ வந்து அந்த ஜாயினிங் பாயிண்ட்டு, அந்த ஜாயினிங்க்கு விட்டுருக்க கிளாத்தை விட்டுட்டு நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருப்போம்ல அந்த இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் அந்த 1/4 இன்ச்சை விட்டுட்டு அந்த ஸ்டிச் பண்ணியிருக்க இடத்துலேருந்து இந்த மெயின் டாட் நம்ம பிடிச்சிருப்போம்ல, அடியிலேருந்து கிடையாது, மெயின் டாட் வந்து முடியும் இல்லை, அதாவது அகலமாக வந்து குறுகலாக முடிச்சிருப்போம்ல
அந்த குறுகெல்லாம் முடிச்சிருக்க இடம் வரைக்கும் வந்து எவ்வளோ வந்து ஹைட் வருதுன்னு பாருங்கள். எனக்கு வந்து இந்த ஷோல்டர் ஜாயினிங் பாயிண்ட்லேருந்து அந்த மெயின் டாட் முடிகிற அந்த குறுகலான பகுதி வரைக்கும் எனக்கு வந்து 10.5 இன்ச் வருது. ஸோ அதை நான் நோட் பண்ணிக்கிறேன். மேலேருந்து ஹைட் வந்து எனக்கு 10.5 இன்ச்சு. அண்ட் வந்து இந்த ஹூக் இருக்கும்ல அந்த பெல்ட்டு, அதுலேருந்து ஒரு டாட் பிடிப்போம்ல, அந்த டாட் வந்து எவ்வளோ வந்து வருதுன்னு பாருங்கள். எனக்கு வந்து அந்த ஹூக் பட்டி இருக்குல்ல, அதுலேருந்து வந்து இந்த டாட் வந்து எனக்கு வந்து 3.5 இன்ச் வருது. ஸோ வந்து நான் 3.5 இன்ச் நோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே நம்ம வந்து மேலே அதாவது எக்ஸ்ட்ரா கிளாத்தை விட்டுட்டு கீழே போட்டுருக்கலாம், அந்த கோட்லேருந்து தான் அளவு எடுக்கணும். மேலேருந்து வந்து நான் 10.5 இன்ச் எடுத்திருக்கேன். அதுபோல் இந்த ஃபோல்டிங் பாயிண்ட்லேருந்து நான் வந்து 3.5 இன்ச் எடுத்திருக்கேன். ஸோ இவ்வளோ தான் வந்து நம்ம வந்து இதுக்கான கரெக்டான அளவு. ஸோ வந்து இதை நோட் பண்ணியாச்சு. 3.5 இன்ச்லேருந்து 4 இன்ச் வரைக்கும் நம்ம இந்த அளவு எடுத்துக்கலாம். எல்லாருக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த டாட்லேருந்து நம்ம வந்து இந்த பாட்டம் ஃபோல்டிங்காக நம்ம வந்து அடியில் விட்டுருப்போம் இல்லையா, அது வரைக்கும் நான் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறேன். இதுலேருந்து அந்த ஸ்ட்ரைட்டான கோட்லேருந்து ஒரு 1.25 இன்ச் ரைட் சைடும் அதே போல் ஒரு 1.25 இன்ச் லெஃப்ட் சைடும் டாட் பண்ணிக்கிட்டு டாட் வச்சுக்கிட்டு மெயின் டாட்டுக்காக நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அப்போ நம்ம டாட் வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து இந்த சைடு வந்து மேல் பக்கம் ஒரு 2 இன்ச்சும் கீழ்ப்பக்கம் ஒரு 2 இன்ச்சும் லைட் சைடும் லெஃப்ட் சைடும் அப்படியே டாட் வச்சுட்டு நான் இப்போ வந்து ட்ரா பண்ணுறேன் பாருங்கள். கொஞ்சம் கர்வாக வந்து வரணும், அதாவது இந்த 2 இன்ச் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வரணும். அந்த அதை மேலே வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கர்வாக வந்து அந்த 2 இன்ச் டாட் வச்சுருக்கேன்னு அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இப்படி வந்து வரணும். ஸோ எனக்கு கொஞ்சம் கிராஸ் ஆகிடுச்சு, நான் வந்து ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் வரைஞ்சிக்கிறேன். ஸோ இப்படி இந்த 2 இன்ச் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வருதா கூட, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அப்படியே கர்வ் லைனாக வந்து பெண்ட் ஆகி அந்த மெயின் டாட்டோட அந்த மேலே வந்து ஒரு 10.5 இன்ச்சுக்கு டாட் இந்த 3.5 இன்ச்சு டாட் வச்சுருக்கோம்ல, அதில் வந்து கரெக்டாக கனெக்ட் ஆகணும். ஸோ கனெக்ட் ஆனதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா இந்த ஆம்ஹோலில் எல் ஷேப் எடுத்துருப்போம்ல, இதோட சென்டர் பாயிண்ட் எதுன்னு பார்த்துக்கணும். ஸோ அதோட சென்டர் பாயிண்டில் அழகாக வந்து அதை கொண்டு போய் ஜாயின் பண்ணி விட்டுடணும். இப்படியே கர்வாக கொண்டு போய் அந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச்சு நகர்த்தி அதை வந்து ஜாயின் பண்ணி விடணும். அதோட சென்டர் பாயிண்ட், அதாவது எல் ஷேப்போட சென்டர் பாயிண்ட் நோட் பண்ணி அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு அந்த சைடு நகர்த்தி மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த 3.5 இன்ச்சுக்கு வந்து ஒரு டாட் வச்சுருக்கோம்ல, அதை வந்து கரெக்டாக கொண்டு போய் அதில் கனெக்ட் பண்ணிக்கணும். இப்போது நான் பாட்டம் ஃபோல்டிங் வரைக்கும் இழுத்து விட்டுருந்தேன்ல கோடு, அதை வந்து ஃபுல் ஹைட்டுக்கு இழுத்து விட்டுட்டு அதுக்கு கீழேயும் ஒரு 1 இன்ச் போல் நான் வந்து இந்த கோடை வந்து இழுத்து விட்டுக்கிறேன். இது ஏன்னா நம்ம வந்து கர்வாக வந்து கட் பண்ண போகிறோம். அப்படி கட் பண்ணி ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து க்ளாத் வந்து ஷார்ட்டேஜ் ஆகும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் கீழே வந்து எக்ஸ்ட்ரா நான் வந்து ஒரு 1 இன்ச் விட்டுட்டு அப்படியே போட் ஷேப் மாதிரி கட் பண்ணி இதை எடுக்கிறேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், நான் வந்து ஸ்கெட்சில் வந்து லைட்டாக போட்டிருக்கேன். க்ளாத்தில் வந்து ரொம்ப இதாகுமேன்னு சொல்லிட்டு நான் பார்த்திங்கன்னா கீழே 1 இன்ச் விட்டுருக்கேன். இந்த 1 இன்ச் வந்து இந்த ஷார்ட்டேஜை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணிக்கலாம். பட் வந்து க்ளாத் வந்து பத்தாமல் போச்சுன்னா நம்மளுக்கு சரி வராது. ஸோ இதை வந்து நம்ம இப்படி ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இந்த க்ளாத் வந்து ஷார்ட்டேஜ் ஆகும். நம்ம கட் பண்ணும்போது இந்த ட்ரா பண்ணியிருக்கோம்ல, இந்த பர்டிகுலர் ஏரியா வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து அது ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு ஷார்ட்டேஜ் ஆகும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த 1 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். இப்போது நான் டார்க்காக வரைஞ்சிருக்கிறது வந்து நம்மளுக்கோட கரெக்டான அளவு. இப்போ நம்ம கட் பண்ணோன்னா நம்ம வந்து இது மாதிரி நான் டாட்டாக வைக்கிறேன் பாருங்கள், இதில் வந்து நம்ம கட் பண்ணால் தான் நம்ம டார்க்காக வரைஞ்சிருக்க அளவில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண முடியும். அதனால் நம்ம எப்பவும் போல் நம்ம கரெக்டாக வரைஞ்சிருக்க, அதாவது டார்க்காக வரைஞ்சிருக்கிறது வந்து கரெக்டான அளவு, அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு உள்புறமாக நகுத்தி இது போல் வந்து டாட்டை வந்து வச்சுக்கோங்க. இதில் தான் நம்ம வந்து கட் பண்ணணும். ஸோ வந்து அதே போல் வந்து இந்த பக்கமும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அதனால் வந்து இந்த பக்கமும் நான் டாட் வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல இந்த கலரில், ஏன்னா அந்த க்ளாத் வந்து லைட்டான க்ளாத்து. ஸோ அதனால் வந்து தெரியுதா என்னன்னு தெரியல. ஸோ வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்க அளவு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி போட் மாதிரி எடுத்து நம்ம வந்து அங்கே ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து அட்டாச் பண்ணும்போது இது வந்து ஷார்ட்டேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், ஏன் இப்படி கட் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ இப்படி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு அதை வந்து இப்படி வந்து போட் மாதிரி எடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பட்டி கேட்போம்ல அது போல். இப்போது நம்ம ஃப்ரண்ட் சைட் க்ளாத் எல்லாமே வந்து ட்ரா பண்ணிட்டோம். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம்.
பாட்டம் வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதில் வந்து கர்வ் லைன் மாதிரி நம்ம ட்ரா பண்ணியிருப்போம்ல, இதில் வந்து அந்த டார்க்காக போட்டிருக்க பகுதியை வந்து கட் பண்ணிடக்கூடாது. நம்ம அதுக்கு பக்கத்துலேயே ஒரு 1/4 இன்ச்சு நகர்த்தி வந்து நான் டாட்டாக வச்சுருக்கேன்னா அதுதான் வந்து கட் பண்ணுறதுக்கு உள்ள இடம்னு சொல்லிட்டு மார்க் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த 1/4 இன்ச்சை தான் வந்து அழகாக வந்து கட் பண்ணி எடுக்கணும். அதாவது நம்ம வந்து டார்க்காக போட்டிருந்தோம்ல அது வந்து கரெக்டான அளவு. ஸோ அது வந்து ஸ்டிச்சிங் வரும் அந்த இடத்துல. அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு நகர்த்தி வந்து நம்ம ஆர்ம் ஹோல் பாயிண்ட் வரைக்கும் அழகாக வந்து கட் பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து இதை வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே திருப்பி ஆர்ம் ஹோலை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். நம்ம ஆல்ரெடி வந்து பிரின்சஸ் கட் சுடியிலே பார்த்துருப்போம். நம்மளுக்கு வந்து கட் பண்ணி ஃப்ரண்ட் பீஸ் எடுத்திருப்போம். அதே போல் தான் இதுலேயும் வந்து இந்த பீஸ் வந்து தனியாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்க அந்த பார்ட்டியும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இதுலேயுமே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம் இல்லையா ஒரு 1/4 இன்ச்சு, அதாவது லைட்டாக வந்து டாட் வச்சுருப்போம்ல அந்த 1/4 இன்ச்சை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பீஸ் வந்து சென்டரில் இருக்க இந்த பீஸ் வந்து நமக்கு தேவையில்லை. நான் வந்து கட் பண்ணும்போது ஒரு லேயர் மட்டும் கட் பண்ணிட்டேன். ஸோ நான் 2 லேயருமே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். ஸோ கட் பண்ணதுக்கப்புறம் இந்த பேலன்ஸ் வந்து இந்த போட் மாதிரி நம்ம கொஞ்சம் கர்வாக, அதாவது கொஞ்சம் கிராஸாக வரைஞ்சி விட்டுருப்போம் இல்லையா, அதையும் வந்து ஜாயின் பண்ணி நம்மளோட எந்த அளவு வந்து நம்ம மார்க் பண்ணியிருந்தோமோ அந்த அளவில் அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி ஆர்ம் ஹோல் வந்து பேலன்ஸ் விட்டுருப்போம் பாதி. ஸோ அதை வந்து கட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா அளவுகள் எல்லாமே விட்டு தான் நம்ம கட் பண்ணியிருப்போம். இது அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது. ஸோ வந்து எக்ஸ்ட்ரா பீஸை வந்து நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீஸை வந்து நான் ஜாயின் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் நம்ம வந்து ட்ரா பண்ணியிருந்தது வந்து எப்படி இருந்தது, வந்து நம்ம எப்படி கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ வந்து இப்படி தான் இருந்தது. நம்ம வந்து அந்த பீஸை வந்து இது ஒயிட்டாக தர தெரியல, இந்த இடத்துலலாம் வந்து பீஸை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ இதை தான் வந்து அழகாக நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். ஸோ வந்து இந்த இடம்லாம் கேப் இருக்குல்ல, இதை வந்து இப்படி சேர்த்து வச்சு நம்ம அழகாக வந்து ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். ஸோ அவ்வளோதான், பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து கட்டிங் முடிஞ்சிச்சு. ஸோ இதில் வந்து நான் ஃப்ரண்ட் சைட் அண்ட் பேக் சைடு ரெண்டும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸ்லீவ் வந்து கட் பண்ணலை. ஸ்லீவ் வந்து எப்பவும் போல் தான் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து ப்ளவுஸ் கட்டிங்க்கு வந்து எப்படி வந்து ஸ்லீவ் வந்து நார்மலாக கட் பண்ணுவோமோ அதே மெத்தட் யூஸ் பண்ணி ஸ்லீவ் கட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுவோம். பாய்.